ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பாஸ்மதி ரைஸில் வடி பிரியாணி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பிரியாணி சமைக்கிறது எங்கள் வீட்டுக்காரர் சமைக்க போகிறாரு. வாங்க அவர் எப்படி சமைக்கிறாருங்கிறது பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், வெல்கம் டு மை வெப் சேனல். ஸோ இன்றைக்கி நான் வாங்க பிரியாணி செய்ய போகிறேன். நம்ம செட்டி வச்சுக்குவோம். ஏற்றியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ml. இது வந்து கால் கிளாஸ். இது 250 ml. பாருங்க, இப்போ வந்து நம்ம எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். வெங்காயம், தக்காளி, சிக்கனு, கொத்தமல்லி புதினா, கொத்தமல்லி புதினா, பச்சை மிளகா, பாஸ்மதி ரைஸு. ஸோ பாஸ்மதி ரைஸில் நம்ம வடி பிரியாணி சூப்பராக வடி பிரியாணி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. வருங்க பட்டை லவங்க ஏலக்காய் ஓகேங்களா. 1 கிலோக்கு தேவையான வச்சுக்கணும். அப்படி போட்டுக்கிறேன். ஒரு 400 கிராம் ஓகேங்களா. 400 கிராம் போட்டு நல்லா கிண்டிக்கிறோம். வெங்காயம் போட்டாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நம்ம திறந்து வெங்காயம் கிண்டி விட்டுக்கலாம். அந்த நம்ம மூடி வச்சோம்னா அனல் வந்து வெளியே போகாம உங்களுக்கு சூப்பராக சீக்கிரம் வந்துடும் உங்களுக்கு ஓகேங்களா. திரும்பி நம்ம மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ ஆனால் திறந்து கிண்டி விடணும். எல்லாம் அடி பிடிக்கணும். மூடி வச்சுக்கலாம். சொன்ன வெங்காயம் வதங்கல ஓகேங்களா. திரும்பி கிண்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு போடணும். பட் நான் தக்காளி போட போகிறேன். ஏன்னா தக்காளி வந்து பச்சையாகவே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி வந்து ஒரு 300 இருக்கேன் ஓகேங்களா. தக்காளி இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பாருங்க, இப்போ ஓரளவுக்கு ஒரு பாதி வேக்காடு நல்லா வெந்துருச்சு பாருங்க. தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த டைமில் இஞ்சி பூண்டை இறக்கவும். இப்போ இந்த கரண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் பிடிக்கும் ஓகேங்களா. 50 கிராம் வரையும் பிடிக்கும். ஸோ இதில் வந்து இஞ்சி 100 கிராம், பூண்டு 100 கிராம் கணக்கு. நான் இதில் இஞ்சி பூண்டு 2 மிக்ஸ் சேர்ந்துருக்கு. நான் வந்து இதில் 4 கரண்டி போட்டுக்கிறேன். அதாவது 100 200 கிராம் ஓகேங்களா. 1 2 3 4 நம்ம கிண்டுவோம். இப்போ முக்கியமாக இது கூட வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிடுவோம். மிளகாத்தூள் வந்து நான் வந்து ஒரு 10 கிராம் அவ்வளோதான். இது இவ்வளோ தான் அளவு, இவ்வளோ தான் போடணும். வந்து இது பரவலாக போட்டுக்கிறேன் ஓகேங்களா. பரவலாக போட்டுக்கிறேன். பண்ணிடலாம். ஃப்ளேம் ஒரு ஹையில் இருக்குது. உங்களுக்கு கலர் பத்தலை அப்படின்னா லைட்டாக காஷ்மீரி ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி இல்லை கலர் பவுடர் போடணும்னு நினச்சிங்கன்னா கலர் பவுடர் நீங்கள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா இந்த சைஸில் ஒரு 4 வச்சுருக்கேன். கீராமல் இது நம்ம போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி நீங்கள் போட்டுக்கலாம். இது எல்லாமே நம்ம வதங்கணும். புதினாவும் நம்ம புதினாவும் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட கிண்டணும். எல்லாம் நீங்கள் சமைக்கும் போது எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். கரெக்டாக எல்லாம் எடுத்து வச்சுட்டா தான் நீங்கள் சமைக்கிறது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒன்றும் எடுத்து வச்சுதான் லேட் ஆகும். அதுக்குள்ள அடிப்பிடிச்சு அடி பிடிக்க விடாமல் கிண்டணும் மசாலா.
அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் கரெக்டாக வரும். கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ என்ன பண்ணுறோம், கொஞ்சம் காஷ்மீரி சில்லி போடுவோம். ஓகேவா? பாருங்க, காஷ்மீரி சில்லி பவுட்ரு கடையில் வாங்கினது தான். நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் போடுவோம். ஓகேங்களா? ஒரு 1/2 ஸ்பூன் போதும் நினைக்கிறேன். 1/2 ஸ்பூன் கணக்கு இல்லை நல்லா தானே ஃபுல்லாக அதில் கம்மியாக தான் இருக்குது. இந்த அப்படியே லைட்டாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சும்மா கலருக்காக. வடி பிடிக்காமல் நன்றாக கிண்ட வேண்டும். முக்கியமான விஷயம். நல்லா கிண்டிட்டாங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு வதங்கி என்ன குறைஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து ஒரு 150 ml இருக்கும். ஜஸ்ட் 150 ml ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணுவோம். இந்த கலரை பாருங்கள், சூப்பராக. இதில் லைட்டாக தண்ணி பிடிச்சி இதில் ஆட் பண்ணிக்கிறாங்க. தயிர் வந்து ரொம்ப லைட்டாக தண்ணி பிடிச்சி லைட்டாக இவ்வளோதான் நினைக்கிறோம். அருமை இந்த மாதிரி நம்ம போட்டு பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளேம் ஹை பண்ணிடுவோம். நல்லா வந்து கொஞ்சம் தயிர் வந்துட்டு இந்த மசாலாவோட ஜில் ஆகணும். கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். ஜில் வந்துட்டு தண்ணி சுட வைக்க போகிறோம். 3 லிட்டரு பார்த்தீங்களா? 3 லிட்டருக்கும் 10 லட்சம் சுட வச்சிடணும். ஓகேங்களா? வெங்காயம் வதக்கும் போதே தண்ணி வந்து கொதிக்க வச்சிடணும். தண்ணி ஊற்றணும். ஓகேங்களா? தண்ணி ஊற்றி தான் சிக்கன் போடணும். சிக்கனை போட்டு தண்ணி ஊற்றுறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண சிக்கன் போட போகிறோம். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வீடியோ பார்க்க சூப்பராக இருக்கும். இதுதான் சிக்கன். ஒன் கேஜி கொழுப்போட வேற லெவல் இருக்கு. சிக்கனை போட்டுட்டு இது வரைக்கும் உப்பு போடல. ஓகேங்களா? உப்பு இது வரைக்கும் போடல. கறி போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டால் போதும். சில பேர் தக்காளி போடுறப்பே போடுவாங்க, அது தேவையில்லை. உப்பு போட்டோம்னா நம்ம சீக்கிரமாக வதங்காது. சீக்கிரமாக குக்கிங் ப்ராசஸ் கம்மியாயிடும். குக்கிங் ப்ராசஸ் வந்து அதிகமாகிடும். கறி போட்டு நல்லா கிண்டிக்கணும். கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ இதுதான் நான் உப்பு ஆட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? உப்பு இப்போ நம்ம அரிசியை இப்போ உப்பு போடுவோம். ஸோ இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டால் போதும். பாருங்க, இப்படி பரவாயில்ல, இப்படி போட வேண்டும். இன்னும் கூட கொஞ்சம் போடலாம். போட்டு ஒரு கிண்டு. நல்லா கிண்டி விட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம சிம்மில் போடலாம். சரி, லெமனை புழிஞ்சிக்கிறேன். ஓகேங்களா? லெமன் புழிஞ்சு ரெடியாக வச்சுக்கணும் நம்ம. ஸோ இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 ml ஊற்றலாம். 750 3/4 லிட்டர் இல்லை ஒரு 800 ml. ஓகேங்களா? அது வந்து சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து 1/2 லிட்டர் சுண்டு. அதை பற்றி நம்ம வேணுங்க. சுடு தண்ணி மொண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? ஒரு 1/2 லிட்டர் ஊற்றியாச்சு. பாப்பா சுடு. இன்னும் ஒரு அவ்வளோ போதும். 1/2 சொம்பு லைட்டாக அதிகமாக. ஓகே, இதுதான் அளவு. ஓகேங்களா? நம்ம ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். வச்சுட்டு உப்பு செக் பண்ணோம். நம்ம உப்பும் உரப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஒரு கிண்டிக்கலாம். கிண்டிட்டு செக் பண்ணுங்க. அப்போ தான் ஏற்கனவே மசாலாவில் உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு எண்ணெயை ஒதுக்கி விட்டுட்டு கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும். இவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் சுருக்குன்னே இருக்கட்டும். இப்போ தான் நம்ம அரிசி போடுறப்போ கரெக்டாக வரும். இப்போ சுடு தண்ணி ஊற்றுனோடனே உடனே உங்களுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், சுடு தண்ணி ஊற்றிருக்கோம். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. பாருங்கள், தெரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் தண்ணி ஊற்றுனீங்கன்னா லேட்டாக ஆகும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் கொதிச்சுன்னா நல்லா சிக்கன் வந்துடும். அப்புறம் நம்ம அதுக்குள்ள நம்ம அரிசி வந்துட்டு போட்டுறோம். அரிசி வந்து ஒரு தண்ணி கொதிச்சுன்னா ஒரு தண்ணி கொதிக்கும் போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி கூட கரெக்டாக இருக்கும். நம்ம அரிசி போட்டுருவோம். ஊற வச்சு கழுவி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த தண்ணிக்கு தேவையான அளவு அரிசிக்கு தேவையான அளவு உப்பு போடுறோம். ஓகேங்களா? இப்போ அரிசி வந்து உங்களுக்கு 50% வந்துருச்சு. இப்போ கறி பாருங்கள். சரி பாருங்கள், கறி வந்து உங்களுக்கு நல்லா வெந்து ஓகேங்களா? அது பாருங்கள் 50% உங்களுக்கு வந்துருச்சு. ஓகே, இப்போ இந்த டைமில் அரிசியும் உங்களுக்கு அரிசியும் உங்களுக்கு நல்லா பெருசாக வந்துருச்சு. இப்போ ஒரு 60% வந்துருச்சு. இன்னும் 2 நிமிஷத்தில் இன்னும் அரிசி பெருசாகிடும். இந்த டைமில் தூக்கி நம்ம தம்மா போட்டுடலாம். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், அரிசி இந்த அளவுக்கு உங்களுக்கு 70% வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை வடிச்சுக்கலாம். நம்ம தம் போட்டு சுட சுட அந்த வடிச்ச கஞ்சி தூக்கி மேலே வச்சிட்டோம். ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்குது. ஒரு 2 நிமிஷம் ஹையில் இருக்கட்டும். அப்புறம் நம்ம ஸ்லோ பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸ்லோ பண்ணி ஒரு 15 நிமிஷம் பிரியாணி ரெடி. வயசுக்கு நம்ம தம் எடுத்துடலாம். தம் எடுத்துருவோம். நல்லா வெந்து பூத்து நிற்குது. அப்படியே நம்ம திருப்பி போடுவோம். வந்துட்டு தண்ணி இல்லை இடையில். ஓகேவா? சூப்பராக வந்திருக்கு. முதல்ல இப்படி ஓரமாக தள்ளிக்கணும். அப்போ தான் அடியில் மசாலா எடுக்க முடியும். அடியில் மசாலா எடுக்கணும். ஸோ சுட சுட பிரியாணி ரெடி. ஸோ அரிசி நல்லா நம்ம கறி வரும். நல்லா கறி சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக வந்துச்சு. சாப்பிட்டு பார்த்துருமா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.